ஹலோ கைஸ், நான் உங்கள் சங்கீதா பேசுகிறேன். வெல்கம் டு பியூட்டி கேர்ள் ட்ரெஸ். இன்றைக்கி நான் உங்களுக்கு காட்ட போகிறது ஃபுட் ஒன்று தான். அந்த ஃபுட்டோட நேம் இன்றைக்கி சிக்கன் ரைஸ், சைவாக்களுக்கு வெஜிடபிள். இப்போ இதில் பார்த்திங்கன்னா கேரட் முதல்ல காட்டினேன், அப்புறம் லீக்ஸ், அப்புறம் பச்சை மிளகா, பீன்ஸ், அதாவது போஞ்சிக்காய், மற்றது சரக்குத்தூள் பேக்கெட்டில் உள்ள பட்டை, அதுலேருந்து எல்லாம் வர்றது. இது எங்கள் வீட்லேயே எடுத்த கருவேப்பிலை. எங்களோட வீட்லேயே இயற்கையாக நாங்கள் வளர்த்து வச்சுருக்க கருவேப்பிலை தான். அந்த கருவேப்பிலையில் பார்த்திங்கன்னா நம்ம இயற்கையாகவே எடுக்கிறதுனால எந்த ஒரு மருந்துமே சேர்க்கப்படாது. அதனால் நமக்கு உடம்புக்கு நல்லோம். எப்பயுமே ஹெல்த் எப்பயுமே பெஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியாக இருப்போம். நமக்கு எப்பயுமே இப்போ இந்த டைம் தெரியும் உங்களுக்கு எப்படியானதுண்டு. அதனால் நீங்கள் அதிகமாகவே கருவேப்பிலை சேர்த்துக்கொள்ளுங்க, நல்லோம். சரியா? நான் அப்படியே ஒரு 6 இணுக்க பிடிக்கிருக்கேன். அது எங்கள் அம்மா மட்டும் தான் கொண்டு கொடுக்குறேன். அடுத்தது வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம், தக்காளி எடுத்துக்கொள்ளுங்க. தக்காளி உங்களுக்கு பிடிச்ச அளவுக்கு எடுத்துக்கொள்ளலாம். அலர்ஜி இருக்கவங்க அதை சேர்க்குறத கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிக்கொள்ளுங்க. மற்றது இறைச்சி ஒரு கிலோ எடுத்துக்கொள்ளுங்க. மற்றது சோஸ் பேக்கெட், உங்களுக்கு உங்களோட வீட்டில் பிடிக்கும்னா சோஸ் பேக்கெட் ஒரு 4 சோஸ் பேக்கெட் எடுத்துக்கொள்ளுங்க. அதில் ஒரு சோஸ் பேக்கெட்டை நீங்கள் சாப்பிடும்போது அதில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதுக்கு எடுத்துக்கொள்ளுங்க. மற்றது கறியில் போட்டுறதுக்கு. இதில் ஒரு கொஞ்சம் இறைச்சி எடுத்திருக்கேன், நல்ல எலும்பு உள்ள இறைச்சி. அந்த இறைச்சியில் சால்ட் போட்டு, அதாவது உப்பு போட்டுட்டு கொஞ்சமாக பிசைஞ்சு கொள்ளுங்க. பிசைஞ்சிட்டு பொரித்து சாப்பிட்றதுக்காக மட்டும், அப்படி பொரித்து சாப்பிட்றதா இருந்தால் ஜஸ்ட்டு அதை கொஞ்சோண்டு எடுத்து பொரித்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கறியோடு சேர்த்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அதுவும் ஃப்ரைட் ரைஸ்ன்றதால அதை கொஞ்சம் பொரித்து வச்சு தாங்க நல்லோம். இப்போ நான் அதை பொறிக்கிட்டேன், பொரிச்சு கொண்டிருக்கேன். சாரி, நான் போடும்போது காட்டியிருக்கணும், கொஞ்சம் மொபைலில் சார்ஜில் அதனால் காட்டல, சாரி. அந்த இறைச்சி தான் நான் போட்டிருக்கேன், ஃபஸ்ட் காட்டியிருக்கேன். எல்லாத்தையும் பொரித்து ஓரளவுக்கு எடுத்துக்கொள்ளலாம். இது ஒரு நேரத்துக்கு ஒன்று வரணும், ஒரு ப்ரௌன் கலர் மாதிரி ஒரு நேரத்துக்கு வரணும். தெரியும், அம்மாக்கள் சமைக்கிறது, அக்கா எல்லோரும் சமைச்சிருப்பீங்க. எல்லாருமே, என் அன்பு தோழி, நண்பர்கள் எல்லாருக்கும் நான் சொல்கிறேன், பொரித்து நாங்கள் ஒரு அளவுக்காக எடுத்துக்கொண்டதானே நமக்கு டேஸ்ட். இப்போ நான் காட்டுற மாதிரி இந்த கலரில் இருக்கும்போது எடுத்துக்கொள்ளுங்க. இப்படி இருந்தால் ஓகே. அடுத்தது அதே எண்ணெயில் வெங்காயத்தை போட்டு தாளிச்சுக்கொள்ளுங்க. அதோட சொட்டு கடுகு போட்டுக்குங்க. பெருஞ்சீரகம், சின்ன சீரகம், கரிஞ்சீரகம் எல்லாம் போட்டுக்கொள்ளுங்க. மற்றும் பூண்டு ஒரு 2 பல் போட்டுக்கொள்ளுங்க. அதெல்லாம் வதங்கின பிறகு தக்காளியை போட்டு நல்லா வதக்கிக்கொள்ளுங்க. அது நல்லா வதங்கணும். அது வரைக்கும் அதை அப்படியே இதாக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டி விட்டுட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வதக்கி விடுங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்குவோம். லாஸ்ட்டாகவும் கொஞ்சம் கருவேப்பிலை போடணும், அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்குவோம். அதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா, அதில் இனுக்குகளை அதிகமாக பிக்காதீங்க. நம்ம பிப்பம் தானே, நம்ம கருவேப்பிலை பிப்பம் தானே, அந்த கருவேப்பிலை பிக்கும்போது பாருங்கள், அதில் ஒரு சின்ன பிஞ்சு நுணுக்கு இருக்கும், அந்த நுணுக்கை பிக்காமல் போட்டிங்கன்னா நல்லோம். அடுத்து இறைச்சி போட்டுக்குங்க. இதெல்லாம் போட்ட பிறகு இறைச்சி போட்டுக்குங்க. இறைச்சி போட்டு அதில் கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு அப்படியே மூடி வச்சுக்கோங்க. அதுக்கு நாங்கள் எடுத்து வச்சுருந்தோம்ல சரக்குத்தூள் பேக்கெட்டுக்கான, சரக்கு போடுறதுக்கான எல்லாம், அதாவது பட்டை, மற்றது இது என்னென்னு எனக்கு பெருசாக தெரியாது. சரி, நாங்கள் வாங்குகிற சரக்குத்தூள் பேக்கெட்டில் எல்லாம் வரும். உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதில் இருக்கிற அந்த கரிஞ்சீரகம், கிராம்பு, ஏலக்காய், இப்படி ஒவ்வொரு இதுகள் இருக்குது. நான் தனித்தனியாக எடுத்து காட்டியிருக்கேன். இதெல்லாம் சேர்த்து இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, அப்படியே மிக்ஸ் ஏதாவது ஒரு இதில் தூளாக அதை மிக்ஸ் பண்ணணும்.
மிக்சியில் போட்டு அரைச்சாலும் ஓகே. நான் எங்கள் வீட்டில் ஒரு சின்ன ஒரு உரல் மாதிரி ஒன்று இருக்குது, அதில் தான் இடிச்சிக்க போகிறேன். உங்கள் வீட்டில் மிக்சி இருந்தால் அரைச்சிக்கொள்ளுங்க, இல்லைன்னா ஏதாவது அம்மியில், இல்லாட்டி இப்போ நான் அடிக்கிற நான் இப்போ காட்டுவேன், அந்த உரல் இருந்தால் அதில் அரைச்சிக்கொள்ளுங்க. இந்த உரலில் தான், சின்ன உரல் தான், இதில் உங்களால் முடியும்னா அடிச்சுக்கொள்ளுங்க. இதில் அடிச்சிங்கன்னா பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்ல தூளாக வரும். இப்போ நம்ம அம்மியில் அரைச்சா எப்படி வருமோ அதேமாதிரி நல்ல தூளாக வரும். அதனால் இதில் அரைச்சிக்கொண்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா. மற்றது கரண்ட் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்துச்சு, அதனால் பெருசாக காட்ட முடியல. அதனால் இந்த ஃப்ளாஷ் லைட் போட்டு காட்டியிருக்கேன். இப்படி நல்லா இடித்து கொண்டிங்கன்னா நல்ல தூளாகும். நம்ம ஓரளவு தூளாக போட்டால் அதில் வாசனை கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். நம்ம அதிகமாக தூள் போட்டோம்னா, அந்த தூளாக்கிட்டோம்னா அதை மிக்ஸ் பண்ணும்போது எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆகிறதுனால கொஞ்சம் நல்லாயிருக்கும், டேஸ்டியாக இருக்கும். அதனால் நல்லா இடிச்சுக்கொள்ளுங்க. நல்லா இடிச்சுக்கிட்டிங்கன்னா நல்லா தூளாகிடும். அதுக்கப்புறம் இறைச்சியில் போடும்போது நல்லா டேஸ்டியாக இருக்கும். அதுக்கப்புறம் நான் இதை காட்டுவேன். இப்படி இடிச்சுக்கிட்டிங்கன்னா, இப்போ இடிச்சிருக்கேன், அதை நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இப்படி நல்ல தூளாக, நல்லா தெரியுதுண்ணே உங்களுக்கு, நல்லா தூளாக நல்லா மிக்சியாக நல்லா க்ரீஸியாக இருக்கும், நல்லா அழகாக இருக்கும். அப்படி தூளாக எடுத்துகிட்டு நம்ம கோலம் போடுற மாவு இருக்குது தானே, அதே மாதிரி நல்ல தூளாக அரைச்சிக்குங்க. கிட்டத்தட்ட எக்ஸாம்பிள் சொல்ல தெரியல, அதேமாதிரி நல்லா அரைச்சிக்கொள்ளுங்க. அதை அரைச்ச பிறகு அதை ஒரு பக்கமாக எடுத்து வச்சுட்டு, நம்ம அந்த கேரட் லீஸ் எல்லாம் வெட்டி வச்சுருப்போம், அந்த இதெல்லாம் கொஞ்சம் எண்ணெய் போட்டு தாளித்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்படி தாளித்து எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. அதுக்கப்புறம் நான் வெஜிடபிள் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட ஆசைப்பட்றவங்க, அதாவது மச்சம் இல்லாமல் சாப்பிட ஆசைப்பட்றவங்க, அந்த நம்ம வதக்கினதோடையே பிரட்டி வச்சதோடையே சோயா மீட், வெஜிடபிள் சோயா மீட் ஒன்று எடுத்து பொரித்து அதையும் ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்கொண்டு, நீங்கள் அதோட அதில் தெரியும், உங்களுக்கு பார்க்கவே தெரியும், இதில் பாருங்கள், சோயா மீட்டு, லீக்ஸ், கேரட் எல்லாம் போட்டு இந்த சோறை அதோடு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. அதை மிக்ஸ் பண்ணி போட்டு உங்கள்கிட்ட வேறு கறி இருந்தால் அதோடு சேர்த்து சாப்பிட்டாலும் ஃப்ரைட் ரைஸ் செம்மையாக இருக்கும். அதாவது வெஜிடபிள் ஃப்ரைட் ரைஸ் செம்மையாக இருக்கும், அதுவும் ஒரு டேஸ்ட் தான். இப்போ நாங்கள் இறைச்சியை நாங்கள் பொரித்து அதை சாப்பிடும்போது சம்டைம் எங்களுக்கு அது எண்ணெய் தன்மையான இதனால் ஹெல்த்தி கொஞ்சம் இதாக இருக்கும். அதனால் உங்களுக்கு பிடிச்ச இறைச்சி எடுத்துக்கொள்ளுங்க. ப்ராய்லரை விட நாட்டு கோழி இறைச்சி டேஸ்டி எடுத்துக்கொள்ளுங்க. அதனால் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ நீங்கள் வெஜிடபிள் இது செய்கிறேன்னா இப்படி செஞ்சு கொள்ளலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா கறி ரெடி ஆயிடுச்சு. இப்போ எங்களோட இறைச்சி கறி குழம்பு ரெடி ஆனோடனே இப்போ இதில் கொஞ்சமாக நாங்கள் அரைச்சி வச்சுருந்த இதை போடுறோம். நாங்கள் இவ்வளோ நேரமாக நாங்கள் நல்லா ஜோக் பண்ணி அரைச்சி வச்சுருந்த நம்மளோட சரக்கு தூள் பேக்கெட்டில் உள்ள அரைச்ச அவ்வளோத்தையும் இப்போ இதில் போடுறோம். போட்டு கொஞ்சமாக அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி கொள்ளுங்க. சரி, அதை மிக்ஸ் பண்ணோன்னா அதுக்கப்புறம் விடக்கூடாது, அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கு பிறகு நாங்கள் நம்மளோட ஃப்ரைட் ரைஸ், அதாவது நம்மளோட சிக்கன் ஃப்ரைட் ரைஸுக்காக நம்ம ஒரு சோறும் எடுத்து அதில் நம்ம பிரட்டி வச்சுருந்த அந்த கேரட் லீக்ஸ் அதுகள்லாம் எடுத்து மிக்ஸ் பண்ணி போட்டு இப்போ இறைச்சி கறியை அதோட, அதாவது அந்த சாதம் இல்லாமல் அந்த இறைச்சியை மட்டும் தனியாக எடுத்து அதோட போட்டுக்குங்க. போட்டு அதை மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. அது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா அது ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இப்போ நீங்கள் கடையில் வாங்குகிற ஃப்ரைட் ரைஸ் மாதிரியே இருக்கும். கொஞ்சம் கரண்டி சின்னதாக இருக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமாக தான் போச்சு, கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக எழுதி போட முடியலை, சாரி. உங்களோட அன்பு தோழிக்காக நீங்கள் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி பார்க்குறீங்களா இருந்தால் ரொம்ப தேங்க்ஸ். இதை பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ். நீங்கள்லாம் என்னோட அன்பு தோழியும், என்னை அன்பு தோழனும், என்னை அண்ணன் தம்பி எல்லாருமே என்னோடய சகோதரமாக நினச்சி தான் நான் உங்களோட இந்த யூடியூப் இதை ஓப்பன் பண்ணியிருக்கேன். அதோட என்ற டெய்லரிங் இதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், இந்த டேஸ்டி ஃபுட்டுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு டபுள் இதாக எடுத்து செய்ய தெரியாது, டபுள் சேனல் போட தெரியாது, அதனால் நான் இதிலேயே 2 செய்கிறேன். சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே கைஸ், ரெடி ஆயிடுச்சு.
ஓகே கைஸ், இதெல்லாம் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற அடுத்த வீடியோலாம் பார்த்துக்கொள்ளலாம்.